Hi students, this is Santosh, your Hindi teacher. ஸோ ஐ ஹோப் நீங்கள் எல்லாருமே அந்த ஆன்லைன் ஹிந்தி எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? உங்களுக்கு அந்த குரூப் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். சரிங்களா? சரி, ஓகே. இப்போது நம்ம இந்த சேனல் வந்து எதுக்காக நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, உங்களுக்கு ஹிந்தி ரிலேட்டடாக, அதாவது ஹிந்தி ரிலேட்டடாக எதுனாலும் சரி உங்களுக்கு இந்த யூடியூப் சேனல் மாதிரி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதாவது இப்போ நீங்கள் வந்து பிராத்மிக்லேருந்து நீங்கள் பிரவீன் உத்தரவு வரைக்கும் எழுதலாம், இல்லை ஹிந்தியில் வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்கலாம், மீனிங்ஸ் இந்த மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஹிந்திலாம் இருக்குது இல்லையா? ஸோ நிறைய தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சிபிஎஸ்சி படிச்சுட்டு இருப்பாங்க, அதாவது செகண்ட் லாங்குவேஜ் எடுத்துப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் நிறையா டவுட்ஸ்லாம் இருக்கும்ல. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணுறதுக்காக தான் இந்த சேனல் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் உங்களுக்கு ஹிந்தி ரிலேட்டடாக என்ன டவுட் இருந்தாலும் சரி நம்ம வந்து கிளியர் பண்ணலாம். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, அதாவது ரொம்ப பேசிக்கான சில விஷயங்கள் தெரியாமல் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பீங்க, இல்லை அப்படின்னா பேரண்ட்ஸாக இருப்பீங்க. சரிங்களா? இல்லை டீச்சர்ஸாக இருந்தீங்கனாலும் உங்களோட ஸ்டூடெண்ட்டுக்கு எப்படி அந்த பேசிக்ஸ் வந்து சொல்லித்தரணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? இது சின்ன சின்ன சேஞ்சஸ். ஆல்ரெடி டீச்சர்ஸாக இருப்பீங்க, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சரிங்களா? பட் இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை எப்படி நீங்கள் வந்து தெளிவாக சொல்லித்தரலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சரிங்களா? சரி, ஓகே, வாங்க. இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் தெரியுமா? பவல்ஸ் பார்க்க போகிறோம். சரிங்களா? பவல்ஸ் சொல்லுவோம் இல்லையா? அ ஆ இ இ. ஸோ இதை எப்படி நம்ம உச்சரிக்கணும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ப்ரொனவுன்சியேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. அதாவது ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் ப்ரொனவுன்சியேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். சரிங்களா? ஏன் இம்பார்ட்டண்ட் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கானா அப்படிங்கிறதுக்கு ஒரு க வருது, கானா அப்படிங்கிறதுக்கும் க வருது. தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு க மட்டும்தான் இருக்குது. ஆனால் ஹிந்தியில் கக்கு 4 இருக்குது, சக்கு 4 இருக்குது, டக்கு 4 இருக்குது, தக்கு 4 இருக்குது, பக்கு 4 இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே 4 டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ் வந்து நம்ம வந்து ப்ரொனன்சியேஷன் பண்ணணும். இல்லை அப்படின்னா நீங்கள் மழைன்னு சொல்லுவீங்க, அவங்க அந்த பழத்துக்கு போடுற ழவை போடுற விட்டுட்டு அவங்க மலைக்கு போடுற அந்த லவை போட்டாங்கன்னா டோட்டலாக மீனிங்கே சேஞ்ச் ஆகிடும். ஸோ ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் இதில் நிறைய மிஸ்டேக்ஸ் பண்ணாங்கன்னா, கேர்லெஸ் மிஸ்டேக்ஸ் நிறைய பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்க்ஸ் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த மிஸ்டேக்னாலே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து, நம்மளோட சில்ட்ரன் வந்து ஹை மார்க்ஸ் வந்து ஸ்கோர் பண்ண முடியாது. ஏன்னா இந்த மாதிரி கேர்லெஸ் மிஸ்டேக் விட்டாலே 1-2 மார்க் வந்து போயிடும். அப்போ இதே மாதிரி எல்லா கொஸ்டின்ஸ்க்கும் விட்டாங்கன்னா கண்டிப்பாக போயிடும். கரெக்டாக? சரி, ஓகே, வாங்க. டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கி நம்ம வந்து வவல்ஸை எப்படி நம்ம ப்ரொனன்சியேஷன் பண்ணுறது இப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சரிங்களா? ஓகே, வாங்க நேரம் லேப்டாப்பில் போகலாம். ஆல்மோஸ்ட் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ஈஸி தான். பட் இருந்தாலும் நான் வந்து கம்ப்ளீட்டாக சொல்லித்தரணும் இல்லையா? ஸோ அதனால் சொல்கிறேன், நீங்கள் நல்லா கவனிச்சுக்கோங்க. சரி, இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இருக்குது இல்லையா? ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்கும் தெரியும். சரிங்களா? இதை எப்படி உச்சரிக்கணும்? எடுத்த உடனே யாருமே ஆ அப்படின்னு உச்சரிச்சிடவே கூடாது. ஏன் அப்படின்னா, நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்போ நான் வந்து அந்த ஃபர்ஸ்ட் லெட்டரை ஆ அப்படின்னு சொல்கிறேன், அப்போ செகண்ட் லெட்டர் எப்படி சொல்லுவீங்க? ஆன்னு சொல்லுவீங்களா? முடியாதுல்ல. ஸோ அதனால அதுக்கடுத்து செகண்ட் லெட்டர் ஆ அப்படின்னு சொல்லுவோம். அதேமாரி இ, அதுக்கப்புறம் ஈ. இந்த ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் நல்லா நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் எடுத்த உடனே ஆ அப்படி சொல்லிட்டேன்னா ரெண்டாவது லெட்டர் வந்து ஆக்சுவலி அதுதான் ஆ. ஸோ அது வந்து ஆன்னு இழுக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து ஈ அப்படி சொல்லிட்டேங்கன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து 4வது லெட்டர் ஈ அப்படின்னு இழுப்பீங்களா? ஸோ அது வந்து நல்லா இருக்காது இல்லையா? ஸோ நம்ம வந்து சின்ன வயசில் வந்து வாய்ப்பாடுகள்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா? இந்த மாதிரி 1 2 is 2 அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா? ஸோ மோஸ்ட்லி 90s கிட்ஸ்லாம் தெரிஞ்சிருக்கும், அது அந்த மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ அதனால் இது எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ண, சும்மா சிம்பிளாக அவ்வளோதான். அடுத்து ஆ, அடுத்து இ, இந்த மாதிரி நீங்கள் சொல்லணும். சரிங்களா? சரி, வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து, செகண்ட் லெட்டர் என்னது? ஆ. தேர்ட் லெட்டர் வந்து இ, ஃபோர்த்து ஈ, ஃபிஃப்த்து ஓ. என்ன சொல்லணும்? ஓ. சிம்பிள். இதில் இருக்கிறது அப்படியே நீங்கள் சொன்னாலே போதும். அடுத்து ஊ. அடுத்து இந்த இடத்துல வந்து நிறைய பேர் கன்ஃபியூஷன் பண்ணுறீங்க. சரிங்களா? அதாவது இக்ரூ அப்படின்னு சொல்லிடுறீங்க. ஆக்சுவலி அது ரொம்ப ரொம்ப தவறு. சரிங்களா? இது வந்து இக்ரூ கிடையாது, இது வந்து ரூ அப்படின்னு சொல்லுவாங்க, அண்ட் ரீ அப்படின்னு சொல்லுவாங்க. 2 இது சொல்லுவாங்க. சரிங்களா? ஸோ ரூ அல்லது ரீ இப்படி நீங்கள் சொல்லிக்கணும். சரிங்களா? ஸோ இது வந்து என்னதான் அப்போ ரீ அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஏ அண்ட் ஏ ரெண்டுத்துக்கும் இதுதான் வரும். ஏன்னா தமிழை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏ அப்படிங்கிற ஒன்று இருக்குது, ஏ அப்படின்னு ஒன்று இருக்குது. சரிங்களா? ஆனால் ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா என்ன அப்படிங்கிறதுக்கும் இதுதான் வரும், ஏன் அப்படிங்கிற நம்ம சொல்லணும் அப்படின்னா கூட இதுதான் வரும். ஏன்னா தமிழில் 2 இருக்குது, ஹிந்தியில் ஒரே லெட்டர் தான். ஸோ இதுதான் எல்லாத்துக்கும் வரும். இப்போ ஏதாவது
என்ன அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்ன இதுவும் அதான் வரும். ஏன் அப்படிங்கிறதுக்கும் இதுதான் வரும். ஆனால் தமிழில் எப்படி வரும்? என்ன ஏன். சரிங்களா? ஸோ இந்த டிஃப்ரென்ஸ் தெரியுதா? டன். அடுத்து பாருங்க ஐ. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு கோடு வந்துச்சு, ஒரு கொம்பு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு பேர் ஐ அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க ஓ அண்டு ஓ ரெண்டுமே இதுதான். இப்போ நான் இங்கே எப்படி நம்ம வந்து ஏ பார்த்தோம், அதே மாதிரி ஓ ஓ ரெண்டுமே சேம் தான். சரிங்களா? இப்போ ஒன்று, அடுத்து என்னது ஓ நான். இப்படிக்கும் இந்த ஒன்று இப்போ நான் எழுதுறேன், ஹிந்தியில் எழுதுறேன் அப்படின்னா, அப்போது ஒன்று அப்படிங்கிறதுக்கு இதான் வரும். ஓ நான் அப்படிங்கிறதும் இதான் வரும். ஓ நான். சரிங்களா? இந்த டிஃப்ரென்ஸ் புரியுதா? டன். அடுத்து பாருங்க அவ். ரெண்டு கொம்பு வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பேர் வந்து அவ் சொல்லுவாங்க. அவ் எப்படி சொல்லணும்? அவ். அடுத்து பாருங்க, இது வந்து அப்படி நம்ம படிச்சிருப்போம். சரிங்களா? இப்போ நம்ம தனியாக படிக்கும் போது அப்படிங்கிறது படிச்சுக்கலாம். ஆனால் இதோட லெட்டர்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, இது வந்து அந்த க க ச ட த ப இந்த மாதிரி லெட்டர்ஸ் இருக்கு இல்லையா, கான்சனன்ட்ஸ்க்கு வரும்போது அது வேற மாதிரி வந்து ப்ரொனவுன்ஸ் ஆகும். சரிங்களா? இந்த அப்படிங்கிறது தனியாக சொல்லும்போது நீங்கள் தான் சொல்ல முடியும். சரிங்களா? ஏன்னா வந்து நேசல் சவுண்ட் வந்து நம்ம சொல்ல முடியாது. ஆனால் வேற லெட்டரோட சேரும் போது இந்த புள்ளி தான் நம்ம யூஸ் பண்ணுவோமா, அப்போ வேற மாதிரி ப்ரொனன்சியேஷன் ஆகும். சரிங்களா? இது வந்து இப்போ சொல்லிக் கொடுத்தா உங்களுக்கு புரியாது, கான்சனன்ஸை சொல்லிக் கொடுக்கும்போது உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். சரிங்களா? அடுத்து பாருங்க அஹ. இது வந்து அஹ தான். ஸோ இது பார்த்தீங்கன்னா சேம் அப்படி தான் ப்ரொனவுன்ஸ் ஆகும். சரிங்களா? ஸோ நல்லா கவனிச்சிட்டிங்களா ஸ்டூடெண்ட்ஸ்? நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த எழுத்தை வந்து இப்படி தான் வந்து உச்சரிக்கணும். சரிங்களா? ஸோ ஐ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து கான்சனன்ஸ் எப்படி உச்சரிக்கிறது நம்ம பார்க்கலாம். ஏன்னா கான்சனன்ஸ் தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் அதில் மிஸ்டேக் பண்ணுறீங்களா? எல்லாருமே க க க க க சே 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 ட இப்படி தான் வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ நீங்களும் அந்த மாதிரி படிச்சிருந்தீங்க அப்படின்னா அதை இனிமேல் மறந்துடுங்க. அப்படி வந்து சொல்லவே கூடாது, உச்சரிக்கவே கூடாது. சரிங்களா? ஸோ ப்ரொனவுன்சியேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ தான் நீங்கள் வந்து லெட்டர்ஸில் மிஸ்டேக்ஸ் பண்ண மாட்டீங்க. ஸோ அடுத்த வீடியோ நம்ம தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ ஐ ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்களும் ஷேர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம், டாடா, பை, டேக் கேர்.